கலியுகத்தை காக்க வந்த நாதா எங்கள் ஆனந்த கண்ணாடி ஆடி வாவா. கலியுகத்தை காக்க வந்த நாதா எங்கள் ஆனந்த கண்ணாடி ஆடி வாவா. உந்தன் திருப்பாதம் தேடி நாங்கள் உன் நல்ல பதி நாடி இங்கு வந்தோம். உந்தன் திருப்பாதம் தேடி நாங்கள் உன் நல்ல பதி நாடி இங்கு வந்தோம். கலியுகத்தை காக்க வந்த நாதா எங்கள் ஆனந்த கண்ணாடி ஆடி வாவா. அரஹரா சிவ சிவா ஓம் நமோ நாராயணா. ஐயா வைகுண்ட பண்டாரம் அவதார மிஷன் 1008 யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஐயா வழி அன்புக்குடி மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐயா வைகுண்ட பண்டாரம் இந்த பூமியிலே அவதரித்து கலி என்னும் பொய்யை அழித்து மெய் என்னும் தர்மத்தை நிலைநாட்டு வருகிறார். இந்த பூமியிலே மெய் என்னும் தர்மம் நிலைநாட்டுவதற்காக ஐயா வைகுண்டர் ஐயா வழி அன்பு கொடி மக்களாகிய நாம் நம் வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய வாழ்வியல் நெறிமுறைகள், அதாவது ஐயா வைகுண்டைய அருள்வாக்கு கொள்கைகளை நமக்கு வகுத்து தந்துள்ளார். அந்த கொள்கைகளை நாம் ஒவ்வொன்றாக ஒவ்வொரு வாரமாக பார்த்து வருகிறோம். ஐயா வைகுண்டர் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான கொள்கையை நாம் இன்றைய பதிவிலே பார்க்க இருக்கிறோம். ஐயா வைகுண்டர் சொல்கிறார், வரம்பு அதை மீறாதே வழி தவறி நில்லாதே என்று சொல்கிறார். வரம்பு அதை மீறாதே வழி தவறி நில்லாதே என்று சொல்கிறார். அதாவது நாம் வரம்பு தப்பி போகக்கூடாது என்று சொல்கிறார். வரம்பு என்பது ஒரு அளவுகோல், லிமிட்டு. அதாவது ஒவ்வொரு செயல்களும் செய்வதற்கு என்று ஒரு லிமிட் இருக்கிறது. அப்போது அதை தாண்டும் பொழுது நாம் என்ன செய்ய முடியாதுன்னா வாழ்க்கையில் பல துன்பங்களை அனுபவிக்க வேண்டிய நிலை வரும் என்று சொல்கிறார். அதாவது அப்போது இந்த பூமியிலே இப்போது கலியுகம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ இந்த கலியுகத்திலே கலியை வென்று தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும் என்றால் நாம் ஐயா வைகுண்டர் நமக்கு தொகுத்து தந்திருக்கக்கூடிய அருள்வாக்கு, அதாவது அந்த கொள்கைகள் தான் வரம்பு. அந்த கொள்கைகளை நாம் நமது வாழ்க்கையில் நாம் பயன்படுத்த வேண்டும். ஐயா வைகுண்ட பண்டாரம் நமக்கு வகுத்து தந்துள்ள ஐயாவினுடைய அருள்வாக்கு ஆகிய கொள்கைகளை நாம் முழுவதுமாக நமது வாழ்க்கையில் பயன்படுத்தும் பொழுது நாம் இந்த கலியுகத்தை வென்று தர்மயுகத்துக்கு செல்ல முடியும். அதை மீறும் பொழுது தான் நமக்கு பலதரப்பட்ட துன்பங்களும் இன்னல்களும் வரும் என்று ஐயா வைகுண்டர் சொல்கிறார். அதாவது எல்லா விஷயத்துக்கும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, இது இப்படி தான் நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லி. இப்போ ரோட்டில் நம்ம போகிறோம் அப்படின்னா என்ன செய்யணும், அதாவது அளவோட ஸ்பீடில் போங்கன்னு சொல்கிறாங்க. அப்போது அளவுக்கு மேலே ஸ்பீடில் போகும்போது ஆட்டோமேட்டிக்காக ஆக்சிடென்ட் நடக்கிறது. இப்போ நாம் இப்போ வண்டியில் போகிறாங்க அப்படின்னா, டூ வீலரில் போகிறாங்கன்னா ஹெல்மெட் போட்டு போங்கன்னு சொல்கிறாங்க. இப்போது ஹெல்மெட் போடாத பொழுது என்ன ஆகப்படுது, அங்கே சின்ன விபத்து நடந்தாலும் அது உயிருக்கே உத்தரவாதம் இல்லாத ஒரு பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறது. ஆக அதே போல தான் நமக்கு இந்த கலியுகத்தை நாம் வெல்ல வேண்டும் என்றால், அதாவது இந்த கலியுகத்தை நாம் வெல்ல வேண்டும் என்றால் ஐயா வைகுண்ட பண்டார் நமக்கு அருளிய அருள்வாக்கு தான் நமக்கு கொடுக்கப்பட்ட வழிமுறைகள், நெறிமுறைகள். அதுதான் நமக்கு வழிகள். அந்த வழிகளை நாம் என்ன செய்யணும் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம நடைமுறைப்படுத்த வேண்டும். ஐயா வைகுண்ட நமக்கு அருளிய அருள்வாக்கை நாம் நடைமுறைப்படுத்தும் பொழுது நம்மால் ஐயா வைகுண்டனுடைய அருளால் நாம் இந்த கலியை வென்று தர்மயுகத்துக்கு செல்ல முடியும் என்பதை ஐயா வைகுண்டர் நமக்கு இவ்வாறாக சொல்கிறார். அதாவது வழி தவறி போகாதே, வரம்பு தப்பி போகாதே, வழி தவறி நில்லாதே என்று சொல்கிறார். வரம்பு தப்பி போகாதே, வழி தவறி நில்லாதே. வரம்பு தப்பி போகாதே என்றால் அதாவது ஐயாவினுடைய கொள்கைகளை நாம் அனைத்தையும் நடைமுறைப்படுத்த வேண்டும். அதுதான் நமக்கு கொடுக்கப்பட்ட வரம்பு. அதை நாம் மீறும் பொழுது நமக்கு வேறு வழி கிடையாது. கலியுகத்தில் அனைத்து துன்பங்களையும் கஷ்டங்களையும் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துவிடும். அதனால் கலியை வெல்வதற்காக கொடுக்கப்பட்ட வரம்புகள் தான் நமக்கு ஐயா வைகுண்டனுடைய அருள்வாக்குகள். ஸோ ஐயா வழி அன்பு கொடி மக்களே, நாம் ஐயா நமக்கு அருளிய அந்த அருள்வாக்கை நாம் நம்ம நடைமுறைப்படுத்த வேண்டும். அதை நடைமுறைப்படுத்துவதற்கான சக்தியை ஐயா வைகுண்டரால் மட்டும்தான் தர முடியும். அதனால தான் அவருடைய நாமத்தை சொல்ல வேண்டும், அவருடைய நாமத்தை தினந்தோறும் சொல்ல வேண்டும். அவருடைய கொள்கைகள் நாம் படிக்கும் பொழுது படிப்படியாக நமது எண்ணத்தில் அவருடைய கொள்கைகள் ஆழமாக பதிந்து நாம் அதை நடைமுறைப்படுத்துவோம். ஏனென்றால் எண்ணத்தில் உதிக்கக்கூடிய செயல்கள்
அதாவது நாம் செய்யக்கூடிய செயல்களானது நமது எண்ணத்தில் உதிக்கக்கூடிய எண்ணத்தை பொறுத்தது. அப்போ நம்முடைய உள் மனதை தூய்மைப்படுத்துதல் என்பது ஐயாவளியுடைய முக்கியமான எண்ணமே ஐயா வைகுண்டனுடைய முக்கியமான எண்ணமே உள் மனதை தூய்மைப்படுத்துதல். ஏனென்றால் அந்த உள் மனதில் களியானது அமர்ந்து கொண்டுள்ளது. அந்த களியை உள் மனதிலிருந்து வெளியேற்றுவதற்கு ஐயாவினுடைய கொள்கைகள் நமக்கு ரொம்ப முக்கியம். ஆக நாம் ஐயா வைகுண்டனுடைய கொள்கைகளை படிப்போம். நாம் கலியுகத்தை வென்று தர்மயுகம் மலரச் செய்வோம். ஐயா அரஹரா சிவ சிவா ஓம் நமோ நாராயணா. முத்த பரிகரசே வைகுண்டா வைகுண்டா முழுமுத கடவுளே வைகுண்டா வைகுண்டா முத்த பரிகரசே வைகுண்டா வைகுண்டா முழுமுத கடவுளே வைகுண்டா வைகுண்டா முப்பொருளும் ஒரு பொருளாய் வந்தவா இங்கு வந்தவா